ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மனிஷ்கானுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆஸ்மா இருக்கவங்களுக்கு சில இரும்பல் தொடர்ந்து இருக்கும். சளியும் வெளியேறாது. சளியை வெளியேற்றவும் இரும்பலை நிற்கவும் எளிமையான முறையில் ஒரு ட்ரிங்க்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் தேன், எலுமிச்சப்பழம், இஞ்சி. தேவையான அளவு இஞ்சி தட்டி எடுத்துக்கோங்க. நிறையா வேண்டாம், நிறையா எடுத்தால் காட்டமாக இருக்கும். தட்டி வச்ச இஞ்சி எடுத்து தண்ணி ஊற்றி அடுப்பில் கொதிக்க வைங்க. தண்ணி கொதித்த பிறகு அரை துண்டு எலுமிச்சப்பழத்தை தோலோடு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ 1 டம்ளர் அதில் இருந்துச்சுன்னா 1/4 டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ஆறின பிறகு 1/4 டீஸ்பூன் தேன் கலக்கணும். இந்த ட்ரிங்க்ஸை நைட்டு தூங்க போகும்போது கொடுங்க. சின்ன குழந்தைங்க இருந்தால் 1/4 டீஸ்பூன் போதும். 5-6 வயசு பிள்ளைங்களாக இருந்தால் 2 டீஸ்பூன்.